ஃபுட் ரிவ்யூ நாங்கள் பண்ண போகிறோம். என்ன ரிவ்யூ? ஃபுட் ரிவ்யூ. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கால்தடம் யூடியூப் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களை சந்தோஷப்படுத்த நம்ம கால்தடம் யூடியூப் சேனலில் ஒரு கண்டென்ட்டாக வந்து இது பண்ண போகிறோன்னு சொல்லி விட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் இது ஒரு கண்டென்ட்டு என்னென்னா, நானும் அண்ணியும் சேர்ந்து 2 பேரும் வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, ஃபுட் ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். சரி ஓகே, நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் கையில்? சரி, நம்ம நெய்வேலியில் இருக்கோம். அண்ணி பிறந்த ஊரும் நெய்வேலி. சரி, நெய்வேலியில் உள்ள பெஸ்ட் ஹோட்டலை காமிச்சிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹோட்டல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே நெய்வேலியில் நம்ம வீட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கத்தில் உள்ள தனம் மெஸ்ட் என்னங்கிற ஹோட்டலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அசைவ வகைகள் எல்லாமே அங்கே நல்லாயிருக்கும், நிறைய வெரைட்டியும் அங்கே இருக்குது. அதனால் போய் நம்ம அதை சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு ரிவ்யூ சொல்ல போகிறோம். வாங்க ஹோட்டலுக்கு போகலாம், வாங்க. அண்ணா, நம்ம நெய்வேலியில் எத்தனை வருஷமாக அந்த ஹோட்டல் வச்சுருக்கீங்க? வணக்கம், கால்தடம் யூடியூப்புக்கு வாழ்த்துகள், மேலும் வர வாழ்த்துக்கிறேன். நம்ம ஒரு 12 வருஷமாக இந்த ஹோட்டல் நடத்திட்டு இருக்கோம். 2015 12 வருஷங்களுக்கு போய்ட்டு. ஓகேண்ணா, இப்போ நம்ம இதில் எத்தனை மணிக்கு மார்னிங் ஆரம்பிப்பீங்க? மார்னிங் டிஃபன் உண்டா? மார்னிங் டிஃபன் கிடையாது நம்மகிட்ட. மதியம் பிரியாணி, சாப்பாடு, பரோட்டா ஐட்டம், வேறு வெரைட்டி ரைஸ் எல்லாமே, அசைவ ஐட்டம் எல்லாமே கொடுத்துருக்கோம். சிக்கனு, மட்டனு, காடை, நாட்டுக்கோழி, எறா, மீன், 60 நம்ம மந்தராக சுட்டு வர்றது இவ்வளோ சைட் டிஷ் ஐட்டம் நம்ம ஹோட்டலில் மட்டும்தான் அதிகமாக. கண்டிப்பாக நான் அது தெரிஞ்சனால தான் நம்ம வந்திருக்கோம் ரிவ்யூ பண்ணுறதுக்கு. இப்போ மதியம் ஹோட்டல் ரெடி ஆகும்னு சொல்கிறீங்க, எந்த டைமில் ரெடி ஆகும்? காலையில் 11:30 மணிக்கு ரெடி. மதியம் 11:30 சாயந்தரம் 4 மணி வரையும். 11:30 மணிக்கு வந்து எல்லாம் ரெடி எல்லா ஐட்டம் சாப்பிட்ற ஐட்டம் பிரியாணி. நம்மகிட்ட ரொம்ப ஸ்பெஷல் வந்து பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி ஐட்டம் ரொம்ப ஃபேமஸ். ஈவினிங் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து 6 to 10 மணி வரையும். ஈவினிங்கில் ஃப்ரைட் ரைஸு, பரோட்டா ஐட்டத்தில் லாப்பா எல்லாத்துக்கும் ஐட்டம்லாம் போடுறோம். ஈவினிங்கில் நான்வெஜ் சைட் டிஷ் எல்லாமே கிடைக்கும். சிக்கன், மட்டன் எல்லா ஐட்டமும், கிரேவி ஐட்டம்ஸ் எல்லாமே போடுறோம். இப்போ ஷவர்மாவும் தந்தூரி விரைவில் ஆரம்பிக்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு கால்தடம் யூடியூப் சேனல். நாங்கள் உங்கள் சக்திவேல் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நானும் சரண்யாவும் சொல்லி நிறையா ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி ஐடியாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம வந்து டெய்லி ஒரு வெரைட்டி வீடியோஸ் கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து முக்கியமான ஒரு எபிசோடு வந்து ஃபுட் ரிவ்யூ நாங்கள் பண்ண போகிறோம். என்ன ரிவ்யூ? ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதனால் வந்து சரி ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா, சரி ஃபஸ்ட்டு எங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கல. சரி, நம்ம நெய்வேலியில் இருக்கோம். சரண்யாவும் பிறந்த ஊர் நெய்வேலி. சரி, இங்கேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க அப்படின்ட்டு நெய்வேலியிலிருந்தே முதல்ல இப்போ நாங்கள் ஒரு ஹோட்டல் சூஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஆமாம், நெய்வேலியில் வந்து நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் அந்த தனம் மெஸ். அதனால நாங்கள் தனம் மெஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கும் நான்வெஜ்னால் ரொம்ப பிடிக்கும். நாங்களும் வந்து நான்வெஜ் பிரியர், நீங்களும் நான்வெஜ் பிரியர் இருப்பீங்க. அதனால் ஃபஸ்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் போய் அங்கே ஃபுட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா கொரோனா டைமில் வந்து நம்ம அங்கே உட்காந்து சாப்பிட முடியாததுனால வீட்டில் வாங்கிட்டு வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு நினச்சி வாங்கிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் எல்லாமே கிளியர் ஆனதுக்கு அப்புறம் நாங்கள் ஹோட்டலுக்கே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்ற பிளான் இருக்குது. ஆமாம், அங்கே வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ அதில் நான் பாதி வாங்கிட்டு வந்திருக்கேன். மிச்சம் எது இன்னொரு டைம் நம்ம பண்ணுவோம். இதில் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் காமிக்க போகிறோம். இது வந்து விருதாச்சலம் டு கடலூர் ரோட்டில் வந்து நெய்வேலியில் வந்து ஜெயபிரியா பஸ் ஸ்டாப்கிட்ட வந்து இந்த ஹோட்டல் இருக்குது. நல்ல ஃபேமஸான ஹோட்டல். வாங்க பார்க்கலாமா? ஓகே, ஸ்டார்ட். ஆரம்பிக்கலாமா? எழுங்க டயலாக்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இருங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும். அப்படியா? நீ மட்டும் அப்படியே முன்னாடியே சாப்பிட்டேன். அது லாலிபாப் எல்லாத்துக்கும் தெரியும். லெக் பீஸ் முன்னாடியே இருக்குதா? சொல்லுதா சீக்கிரம். ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த சைடு எல்லாம் கவர் பண்ணுங்க, நான் இந்த சைடு எல்லாம் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே வாயா. நம்ம என்னென்ன சாப்பிட போகிறோம்னா புரோட்டா, குடல் போட்டி, காடை ஃப்ரை, 65, ஆனியன் ராஸ்தாவா ஆனியன் ரைத்தா, சிக்கன் பிரியாணி அண்ட் லெக் பீஸ். அந்த சைடு உள்ளது நீ இது சொல்லு. வந்துட்டு ஆட்டு தலைக்கறி வச்சுருக்காங்க, வறுவல் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை இல்லை, நாட்டுக்கோழி சிக்கன் ஃப்ரை. நாட்டுக்கோழி சிக்கன் ஃப்ரை. ஆமாம். ஓகே. எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நாங்கள் அங்கே என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா பரோட்டாவும் சிக்கன் ஃப்ரை பண்ணது தான் நல்ல காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணது அதுதான் சாப்பிடுவோம். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், புரோட்டாவும் வாங்கியிருக்கோம். ஏன்னா ஃப்ரை ஐட்டத்தோடு சாப்பிடல செம்மையாக இருக்கும். இந்த ஆட்டு தலைக்கறி இதெல்லாம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஓகே, சாப்பிட்லாங்களா? வாங்க ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தலை பிரியாணிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே. நான் இது வரைக்கும் தனமிஸில் வந்து நான் பிரியாணி டேஸ்ட் பண்ணது கிடையாது. நான் சாப்பிட்ருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, பிரியாணி எப்படி சாப்பிட்ணுன்னா ஃபஸ்ட்டு கறி எடுத்துக்கணும், மறுபடியும் இதில் வைக்கணும், கொஞ்சம் ஆனியன் எடுத்து காப்பி அடிக்கக்கூடாது, அப்படியே இந்த மூணுத்தையும் சேர்த்து வச்சு இங்கே என்ன வந்து இந்த பிரியாணியில் வந்து ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்த்தா, நான் நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். நல்லா அப்படியே பாஸ்மதி ரைஸ் அப்படியே உதிரியாக வரும் பிரியாணி, செம்மையாக இருக்கும். நல்லா இருக்கு பிரியாணி. உனக்கு எப்படி பாருக்கு? நல்லா இருக்கு. நல்லா அந்த லெக் பீஸ் கறினா வந்துருக்குல்ல. பிரியாணி சூப்பராக இருக்கு, வேறு லெவலில். நல்லா கறினா நல்லா பஞ்சு போல் நல்லா இருந்திருக்கு. ஓகே சரண்யா, பிரியாணியே சாப்பிட்டு இருந்தால் எப்போ மற்ற ஐட்டம் சாப்பிட்றது? நல்லா இருக்கு. சரி, நெக்ஸ்ட்டு என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இது வரைக்கும் தலைக்கறி சாப்பிட்டது சொல்லியிருக்காங்க. எப்படிதான் அப்படியே சாப்பிடணுமா? நானும் தான் சாப்பிட்டது இல்லைங்க. இல்லை தலைக்கறியே நான் சாப்பிட்டதில்லை. நீ அங்கே சாப்பிட்டது இல்லைங்க சொல்கிறேன். நல்லா இருக்கு. நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாகவே இருக்குது. ஓகே, சூப்பர். நெக்ஸ்ட் என்னப்பா? அடுத்தது எங்களோட ஃபேவரட் பரோட்டாவையும் கிரேவியும் நாங்கள் எடுத்து சாப்பிட போகிறோம். இதில் அந்த நீங்கள் அந்த இது எங்கே இருக்குது, அங்கே இருக்கா காடை கிரேவியா? காடை கிரேவி. எனக்கு வந்து பரோட்டா காடை கிரேவி ரொம்ப பிடிக்கும். அந்த பரோட்டாவில் அப்படி கிரேவி எடுத்து காடை பரோட்டாவை எடுத்து அதில் வந்து நல்லா ஒரு கறியை வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு ரோல் பண்ணி பரோட்டாவுக்கும் காடை கிரேவி எப்படி இருக்கும் சாப்பிடுப்பா. காடை கிரேவியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆனியனு எல்லாமே போட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா விட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. நம்ம கேட்டோம்னா அது செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு பரோட்டா என்னென்னா காடை கிரேவியோ சிக்கன் கிரேவியோ. சிக்கனே அந்த மாதிரி தான் செய்வாங்க, நல்லாயிருக்கும். பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும். அது வந்து பரோட்டாவுக்கும் போட்டி எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பர் நல்லா இருக்கு. இது வரைக்கும் நான் போட்டிலாம் சாப்பிட்டதில்லை அங்கே அந்த கடையில். ஆமாம், நானும் போட்டி நல்லா மிளகுலாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா காரமாக இருக்குது போட்டி. சிக்கன் லாலிபாப் எனக்கு பிடிச்ச லாலிபாப். எங்களுக்கு வந்து எனக்கு 65 வந்து லாலிபாப் தான் ரொம்ப பிடிக்கும். லாலிபாப் வந்து எப்படி சாப்பிட்ணுன்னா அப்படி பிரியாணி ஒரு வாய் எடுத்து வச்சுக்கணும். லாலிபாப் நல்லா ஃப்ரை ஆகி செம்மையாக இருக்குல்ல. இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இதில் எது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறது நாங்கள் சொல்கிறோம். வெயிட் பண்ணி ஓகே.
அடுத்தது வந்து புரோட்டா. அது என்ன நாட்டுக்கோழி ஃப்ரையை வந்து நம்ம சாப்பிட போகிறோம். நாட்டுக்கோழி பிடிக்காது. இது வந்து பிராய்லர் கோழியோட இது வந்து கொஞ்சம் கடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி தான் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஆனால் இங்கே ஃப்ரை பண்ணியிருந்ததுனால நல்லா மெதுவாகவே வெந்திருக்கு. எனக்கு நாட்டுக்கோழி பிடிக்காது, அதனால நான் சாப்பிடல. அவங்களே சாப்பிட்றாங்க. நம்ம கிராமத்தில் நாட்டுக்கோழி தாங்க ஸ்பெஷலு. நாட்டுக்கோழி தான் நல்லது. அது எங்கே இவங்களுக்கு தெரிய போகுது. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த கிரேவி ஐட்டமாக சாப்பிட்றத விட ஃப்ரை பண்ணி கேளுங்க, செம்மையாக இருக்கும். சிக்கன் ஃப்ரைவாக இருக்கட்டும், போட்டி. எப்பவுமே நாங்கள் வந்து அந்த குருமா மாதிரிலாம் வாங்கவே மாட்டோம். பரோட்டா வாங்கினா அங்கே போனால் ஒன்றும் இல்லை, நீட்டாக ஃப்ரை, ஒரு சிக்கன் பிரியாணி ஃப்ரை ஐட்டம் ஏதாவது, புரோட்டா ஃப்ரை ஐட்டம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃப்ரைக்கு தான் நாங்கள் வந்து எல்லாமே தொட்டுக்கிறோம். எனக்குலாம் அந்த எப்பயுமே பரோட்டாக்கெல்லாம் வந்து குருமாலாம் பிடிக்காது. நல்லா இருக்குது இந்த நாட்டுக்கோழி. நீ பாருங்கள், அதில் உள்ளதுலேயே வந்து சட்னியா 65 அப்படியே இருக்குது பாரு, முழுசாக நம்மளை கூப்பிடுது பாரு. அப்படியே 65 எடுத்து அப்படியே ஆனியன் கொஞ்சம் சேர்த்து நினச்சி அதுவும் நல்லா இருக்கும் சனியா. தெரியும். இல்லை, தலைக்கறியில் வந்து மிளகு போட்டுக்காங்களா, நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கேன் தலைக்கறி. இப்போ இங்கே இருக்க ஐட்டம்லேயே எனக்கு வந்து தலைக்கறி மட்டும்தான் புதுசாக ஸ்பெஷலாக நான் வந்து சாப்பிட்றாங்க. வீட்டில் கூட செஞ்சு சாப்பிட மாட்டார், அதனால நல்லாவே செஞ்சதும் இல்லை. இது எல்லாத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து நெய்வேலி சைடு வந்து விருதாச்சலம் டு கடலூர் ரோட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நெய்வேலிட்ட நிப்பாட்டி ஜெயப்பிரியா பஸ் ஸ்டாப்பில் இருக்குது தனம் மெஸ்ஸு. அங்கே வந்து சாப்பிட்டிங்கன்னா நீட்டாக சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி ஃப்ரை ஐட்டம் சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அதே மாதிரி புரோட்டா ஃப்ரை ஐட்டம் வாங்கி சாப்பிட்டாலும் ஃப்ரை ஐட்டம் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் நான் உனக்கு பிடிச்சது எது சார்னியா? இப்போ இத்தனை சாப்பிட்ருக்கோம்ல, இதில் எது உனக்கு ரொம்ப பிடிக்கும்? சாப்பிட்டுட்டு தான் பதில் சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. வாயில் இருக்குது. எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்னோடய ஃபேவரட் வந்து பரோட்டாவும் அந்த சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த நல்லா வெங்காயம்லாம் போட்டு, அதாவது கிரேவியாக இல்லாமல் ஃப்ரை மாதிரி இருந்தால் மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். அதான் இவ்வளோ நாள் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இப்போ வந்துட்டு இந்த பிரியாணி எனக்கு பிடிச்சிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கு. அப்புறம் வந்துட்டு அந்த குடல் கறியில் வந்துட்டு குடல் கறியும் தலைக்கறியும் நல்லா வந்து அந்த மிளகுத்தூள்லாம் போட்டுருக்கனால பிடிச்சிருக்கு நல்லா. 65லாம் ஆஸ் யூஷுவல் தான், எப்பயும் போல தான் இருக்குது. ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இதில் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புரோட்டா அண்டு ஃப்ரை ஐட்டம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் வந்து போட்டி வந்து நான் வந்து அதிகம் சாப்பிட்டதில்ல, ஆனால் இங்கே சாப்பிடல அந்த போட்டி ஐட்டம் வந்து செம்மையாக இருக்குது. அப்படியே இருக்குது. ஓகே, இன்னையோட ஹோட்டல் ஃபுட் ரிவ்யூ வந்து ஓகே, இன்னையோட ரிவ்யூ வந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருக்குது. நம்ம தனம் மெஸ் ஹோட்டலோட ஃபுட்டு சாப்பிட்ருக்கோம். நெக்ஸ்ட் வீக் என்ன சாப்பிட்றோன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, நம்மளோட யூடியூப் சேனல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனும் ஆளுங்கிறத வந்து அந்த அமுத்துங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸோட லிங்க் அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாய்.